டிஷ்வாஷர் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ற காமன் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? பிராண்டை மட்டுமே பார்த்து சூஸ் பண்றது. பட் ஆக்சுவலாக இந்த 3 ஃபீச்சரை கன்சிடர் பண்ண ஃபியூச்சரில் ரிக்ரெட் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அட்ஜஸ்டபிள் ரேக்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல். பிகாஸ் இந்தியன் கிச்சனில் பெரிய கடாய், குக்கர், சர்விங் பவுல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். அட்ஜஸ்டபிள் ரேக்ஸ் இருந்தால் லார்ஜ் வெசல்ஸ் கூட ஈஸியாக ஃபிட் ஆகும் அண்ட் லோடிங்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். செகண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர், ஆட்டோ டோர் ஓப்பனிங் ஆர் குட் ட்ரையிங் சிஸ்டம். நார்மலாக டிஷ்வாஷரில் வாஷிங் முடிஞ்ச உடனே வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்கலாம், எஸ்பெஷலி பிளாஸ்டிக்ஸ் மேலே. ஸோ ஆட்டோ டோர் ஓப்பனிங் இருந்தால் சைக்கிள் முடிஞ்சதும் ஸ்லைட்டாக டோர் ஓப்பன் ஆகி நேச்சுரல் ஏர் ஃப்ளோ வரும். ஸோ பெட்டரா ட்ரை ஆகும். தேர்ட் ஃபீச்சர், ஆட்டோ ரெஸ்யூம் ஃபங்க்ஷன். கரண்ட் போயிட்டு வந்தா டிஷ்வாஷர் சேம் பாயிண்ட்ல இருந்தே ஒர்க் ஆகுமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீக்வென்ட் பவர் கட் ஏரியாஸ்ல இந்த ஃபீச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா கரண்ட் போயிட்டு வந்த உடனே அகைன் ரீஸ்டார்ட் ஆகி டைம் அண்ட் வாட்டர் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ டிஷ்வாஷர் வாங்கும்போது ப்ரோக்ராம் கவுண்ட்ஸ் பாக்குறதை விட இந்த 3 ஃபீச்சரை பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.